ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் விஷ் யூ அ ஹாப்பி நியூ இயர். இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரவையும் சேமியாவையும் சேர்த்து மஷ்ரூம் பச்சை பட்டாணி இதெல்லாம் சேர்த்து கிச்சடி பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக ரொம்ப எம்மியாக வந்திருந்தது. ரவை சேமியா ரெண்டையும் வச்சு எப்படி பண்ணுறதுங்கிற ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப எம்மியாக இருக்கும். லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கமக்கிற மட்டன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் பண்ணியிருந்தேன். இது கூடவே சைட் டிஷ்ஷாக சிக்கன் கீ ரோஸ்ட் பண்ணியிருந்தேன். கூடவே தயிர் பச்சடி. இந்த 2 ரெசிபியும் நம்ம சேனலில் இருக்குது. இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூஸாக வீடியோ வர்றதுக்கு நான் பார்த்துக்கிறேன். சின்ன ஹெல்த் இஷ்யூஸ்னால என்னால் வீடியோ கண்டினியூ பண்ண முடியாமல் இருந்தது. இனிமேல் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். குழந்தைங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு நானும் லஞ்ச் முடிச்சிட்டேன். சூப்பரான லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம். எனக்கு அருண் ஐஸ்கிரீமில் ராஸ்பெரி ஐபார் வாங்கியிருந்தேன். சனா சாக்கோபார் வாங்கி சாப்பிட்ருந்தா. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.